சுண்டல் பொடி போட்டு கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் தயார் பண்ணலாம் வாங்க. ஒரு கப் கருப்பு கொண்டக்கடலையை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி விட்டு ஓவர் நைட் ஊற வச்சு ஒரு குக்கரில் போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கணும். உங்கள் குக்கருக்கு எவ்வளோ விசில் விடணுமோ அது மாதிரி விட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு அடி கனமான கடாயை சூடாக்கி அதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 வத்தல் மிளகாய், 1/4 டீஸ்பூன் மிளகு, 3 டேபிள் ஸ்பூன் தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கணும். ஒரு மிக்ஸி ஜாரில் 1/2 கப் கீத்தின கொப்பரை தேங்காய் வறுத்து ஆற வச்ச மசாலாவையும் போட்டு கொஞ்சம் கரகரப்பாக பொடி பண்ணிக்கணும். இப்போ கொண்டக்கடலை நல்லா வெந்தாச்சு. இதை வடிசட்டியில் போட்டு தண்ணியை வடிச்சுக்கலாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சூடாக்கி 1/4 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், 1 வத்தல் மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலையை தாளித்து வெந்த கொண்டக்கடலையை போட்டு தேவையான அளவு வறுத்து பொடி பண்ணி வச்ச மசாலாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் கூட இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஃபேன்டாஸ்டிக்கான கடலை சுண்டல் தயார்.